சளி, இருமல், மூக்கடைப்பு இதெல்லாம் இருந்ததுன்னா 3 நாள்ல குணமாக இந்த டீயை குடிச்சா போதும். ஒரு கல்வத்தை எடுத்துக்குங்க, 10 மிளகை போட்டுக்குங்க, 2 ஏலக்காயையும் சேர்த்துக்குங்க, ஒரு சின்ன துண்டு தோல் நீக்கின இஞ்சியையும் இதில் போட்டுக்குங்க. லவங்கப்பட்டை இருந்ததுன்னா ஒரு சின்ன துண்டை இதில் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இடிச்சுக்குங்க. அடுப்பில் ஒரு அகண்ட பாத்திரத்தை வச்சு 1 டம்ளர் பாலை விட்டுக்குங்க. இதில் 4-5 கற்பூரவள்ளி இலைகளை தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிட்டு பிச்சு போட்டுக்குங்க. இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே கல்வத்தில் நசுக்கி வச்சிருக்கிற எல்லாத்தையும் இந்த பாலில் சேர்த்துக்குங்க. நீங்கள் தினமும் பயன்படுத்துகிற டீ தூளையும் இதில் போட்டுக்குங்க. நல்லா ஒன்று சேர கலக்கி 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக மஞ்சள் பொடியையும் இதில் போட்டுக்கோங்க. நான் இதில் சுவைக்காக சுத்தமான குலாஸ் நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். நீங்கள் அவங்க வெப்சைட்டில் நம்ம கூப்பன் கோடை பயன்படுத்தி 10% தள்ளுபடி விலையில் இதை வாங்கிக்கலாம். இதை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்கும். இதை வடிகட்டி குடிக்க வேண்டியது தான். 3 நாள் இது போல் தயார் செஞ்சு குடிங்க.